ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம பார்க்க போகிறது மல்டி லேர்னிங் கேலண்டர் கிட். இதில் பார்த்திங்கன்னா இந்த ஒரே போர்டில் நம்ம வந்து மல்டிபிள் லேர்னிங் பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பின்ஸ் இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் வந்து 1 to 31 வரைக்கும் டேட்ஸ். இது வந்து டேட் டீச் பண்ணுறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா டுடே டேஸ் டீச் பண்ணுறதுக்கு, மண்டே டியூஸ்டே இந்த மாதிரி டேஸ் டீச் பண்ணுறதுக்கு இதுலேயும் நம்ம பின் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து பின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும் இது. பட் இந்த போர்டு வந்து வுடன் போர்டு. நீங்கள் இது வந்து ஹேங் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெதர்ஸ் இருக்குது. சம்மர், ஸ்ப்ரிங் அந்த மாதிரி என்ன கிளைமேட் இருக்கும் அப்படிங்கிறதும். அடுத்தது மந்த்து. அண்ட் இது பார்த்திங்கன்னா டைம் டீச்சிங். இதில் பார்த்திங்கன்னா இது வந்து ரொட்டேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து இதில் வந்து செகண்ட்ஸும் டீச் பண்ணிக்கலாம், ப்ளஸ் நம்ம மினிட்ஸ், 5 minutes 10 minutes அப்படிங்கிறது கூட. அடுத்தது 24 hours கேலண்டர் கூட நம்ம இதில் டீச் பண்ணிக்கலாம்.